friends, welcome to SaSe Cooking. இன்னைக்கு நம்ம சேனல்ல Coriander powder இல்லனா dry ginger powder சுக்கு பொடி எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் மெஷர்மென்ட்டோட கொடுத்திருக்கேன். வீடியோவோட ஸ்டார்டிங்லயும் கொடுத்திருக்கேன். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன். நீங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் ஒண்ணா போட்டு மிக்ஸில நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபைன் பவுடரா. சுக்கு நல்லா தட்டிட்டு அப்புறம் மிக்ஸில போடுங்க. மற்றதெல்லாம் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இந்த சூடாகாம அரைங்க. சூடாயிடுச்சுன்னா கொஞ்சம் விட்டு கேப் விட்டு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி வச்சுக்கோங்க. மழை காலங்களில் இந்த குளிர் காலங்களில் இந்த மாதிரி டீ குடிச்சோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. தொண்டைக்கு நல்லாயிருக்கும். சளி இருமல் அதெல்லாம் இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். நான் 1 டீஸ்பூன் மட்டும் பவுட்ரு போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ரீட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதோட எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் பால் சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பொங்கி வரணும். நல்லா பொங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீனி கூட சேர்த்துக்கலாம். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இது காலையில் எந்திச்சதும் இல்லாட்டி ஈவினிங் டைமில் இது மாதிரி குடிச்சிங்கன்னா நம்ம நல்லா சூப்பராக இருக்கும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. இது கூட நீங்கள் துளசி சேர்த்துக்கலாம். தூதுவளை, அருகம்புல், அது மாதிரி கற்பூரவள்ளிலாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ 2ஆவது டைப் பார்க்கலாம். இப்போ இது நார்மலாக நம்ம டீ போடுற மாதிரி போட்டுட்டு அதோட பொடியை சேர்த்துக்கலாம். அது அவ்வளோதான். டீ பவுடர் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். இந்த டைமில் அந்த பவுட்ரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த பவுட்ரு எவ்வளோ நாள்னாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் அதோட எஃபெக்ட் போயிடும். அதனால் 1 மந்த்துக்கு அதோட நீங்கள் இது மாதிரி பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைக்கெலாம் இந்த மாதிரி பவுடர்லாம் போட்டு டீ இல்லாட்டி பாலில் கூட நீங்கள் இது மாதிரி கலந்து கொடுக்கலாம். கொஞ்சமாக போட்டு சேர்த்து கொடுங்க, நல்லது. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இது ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொரோனா டைமில் நம்மளுக்கு மிளகு, சீரகம் இதெல்லாம் சாப்பாடு அடிக்கடி சேர்த்துக்க சொல்கிறாங்க. இது மாதிரி டீலே நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது ரொம்ப நல்லது. இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். டீயில் எப்போவுமே ஜீனி சேர்க்காதீங்க. அது கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கப்புறம் அது சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.